ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சுண்டுக்கார ரசப்பொடி. இது நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு பாக்கெட்டில் கிடைக்கும். அந்த பாக்கெட்டில் 30 வகையான மூலிகைகள் இருக்கும். உதாரணத்துக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்திரத்தை, பிரண்டை உட்பட இலைகள் முதல் தலைகள் வரை, காய்கள் முதல் கனிகள் வரை அனைத்தும் பவுடராக காய்ந்த நிலைமையில் இருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து ஜஸ்ட்டு பொடி செஞ்சு ஒரு பாக்ஸில் அல்லது உங்களுடைய அஞ்சரைப்பெட்டி டப்பாவில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பப்பெல்லாம் ரசம் வைக்கிறீங்களோ அப்போ இதிலேருந்து ஒரு தேவைப்பட்ட அளவுக்கு நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நாள்பட்ட சளி தொந்தரவு, மழைக்காலம் வரக்கூடிய சளி தொந்தரவு, அலர்ஜி அனைத்திலிருந்தும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் இது கண்டிப்பாக காக்கின்றது. குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு நம்ம பெரியவங்க குழந்தை பிறந்ததும் இதைத்தான் முதல் ரசமாகவும் கஷாயமாகவும் கருதி குடிச்சிட்டு வந்தாங்க. நார்மல் ரசப்பொடியும் விட இந்த ரசப்பொடி மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்மளை நோயில் இருந்து காப்பதற்கு இது ஒரு மிக எளிய வீட்டு வைத்தியம். நன்றி.